வணக்கம். ஏகே பெக்டே தமிழ் எல்லாம் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா ஹார்ன் டியூனிங், ஹார்ன் எப்படி டியூன் பண்ண போகிறோன்ற ஒரு கான்செப்ட் தான். நம்ம ஒரு பழைய பேட்டரி எடுத்துக்கிறோம். அதை எடுத்து மைனஸ் ரெண்டையும் வந்து ஹார்ன் ரெண்டு டைம் மாட்டிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஹார்ன் ரொம்ப லோவாக தான் அடிக்கும். எப்படி டியூன் பண்ண பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு கட்டி பிளேயரும் ஒரு ஏழு ஸ்பேனர் இருக்கும். ஏழு ஸ்பேனர் எடுத்து இந்த கட்டி பிளேயர் எடுத்து ஏதாவது ஒன்று கீழே உள்ள நெட்டை லூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் லூஸ் பண்ண அப்புறம் ஒரு ஸ்க்ரூ எடுத்துவாங்க. ஸ்க்ரூ எடுத்து நம்ம வந்து அந்த போல்ட்டை வந்து டைப் பண்ணணும். இப்போ ரொம்ப லோவாக அடிக்குது. அதுக்கப்புறம் ஸ்க்ரூ நம்ம செக் பண்ணி லைட்டாக டைப் பண்ணிகிட்டே இருக்கும் முடியுமா. நம்ம டைப் பண்ண ஹார்ன் வந்து எப்படி சேஞ்சஸான்னு பாருங்கள். டைப் பண்ணுவோம். எல்லா ஹார்னும் செட் ஆகாது. சிஸ்டம் சவுண்டு கம்மியாக இருக்க ஹார்ன் மட்டும் நம்ம சவுண்டு இங்கே ஏற்றிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சவுண்டு கூட பாருங்கள். சவுண்டு மீடியம் வந்துச்சு. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் டைப் பண்ணி பார்க்கணும். இருக்குது டாப் கிட்ட கொஞ்சம் டைப் சவுண்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் மேலே லைட்டாக நம்ம நெட்டை வந்து கொஞ்சம் கிளியராக சவுண்ட் அடிக்கும். ஏன்னா நம்ம டைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கிளியராக கிடைக்கும். ஜாஸ்தியாக சவுண்டு கிளியர் ஆகிடுச்சு. அப்படி சொல்லணும். இவ்வளோ தான் வெக்கி நெட்டில். அதுக்கப்புறம் அந்த 7 நம்பர் நெட்டை வந்து டைப் பண்ணிக்கணும். இல்லைனா நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த நெட் லூஸ் ஆகி சவுண்ட் திருப்பியும் டல்லாக ஆரம்பிச்சிடும்.